ஹாய் ஹலோ அனைவருக்கும் ஒரு இனி அழகான வணக்கம். இது உங்கள் படிச்ச தமிழன். ஓகே, அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்கள் குடும்ப சார்பாகவும் என்னோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் அனைவருக்கும் என் இனிய தை திருநாள், தமிழர் திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இதை ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறீங்க. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஒரு vlog பிளான் பண்ணியிருக்கேன். பட் அது இது எப்போ வரும்னு தெரியல. பட் இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா January 14th, டைம் கரெக்டாக வந்து 1:10. ஸோ ஒரு vlog வர பிளான் பண்ணிக்கிறேன். மார்னிங் கரெக்டாக ஏதாச்சும் ரொம்ப அழகாக செம்மையாக குளிச்சு ஓகே இது ஒரு vlog மாதிரி. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ அங்கே அப்படியே எங்கள் அம்மாவை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக உங்களுக்கு பாண்டிச்சேரி சுற்றி காட்டிட்டு அப்படியே நம்ம பூமி படத்தோட ரிவ்யூ பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கரெக்டாக எனக்கு 2:30 கரெக்டாக 2:30 மணிக்கு இன்னைக்கு பார்த்தோன்னா வந்து எனக்கு வந்து ஈஸ்வரன் மூவி டிக்கெட் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி இன்னொரு வீடியோ அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். பட் இந்த வீடியோவை அழகாக முடிப்போம். உங்களுக்கு நிறைய விஷயத்தை சுற்றி காட்டுறேன். பட் பைக்கில் நான் போகிறதால எனக்கு வந்து பைக்கில் இது வரைக்கும் நான் வச்சது இல்லை கேமராவை. ஸோ எப்படி இருக்க போது தெரில. பட் இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால இந்த vlog-ஐ அப்படியே கஷ்டப்பட்டு கொஞ்சம் எடுத்துட்டு இது பண்ணிக்கோங்க, ஓகேவா? பட் இதுக்கப்புறம் வர வீடியோஸ் ரொம்ப அழகாக செம்மையாக இருக்கும். முக்கியமானது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எனக்கு கையெல்லாம் வலிக்குதுடா பிடிக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் எடுத்துக்க. அது மட்டும் இல்லை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பயந்துடாதீங்க, நான் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. 2 weeks வண்டி எடுக்கிறேன் நான். ஸோ வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. ஸோ அதான் இதுக்கப்புறம் ஃபுல்லாக காட்டுவோம். இது எங்கன்னா சாரம் மார்க்கெட், நியர் சாரம் மார்க்கெட் இது. ஸோ காட்டுறேன் பாருங்கள். நான் வண்டியை நான் ஒத்த கையில் தான் ஓட்டு ரிஸ்க்கு தெரியும். பட் சந்துன்றதாக தான். பட் மெயின் ரோடு வந்த பிறகு நான் காட்ட முடியாது. பிகாஸ் அதனாலடா வீட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம்ன்றதால இந்த பைக்கில் எதுவுமே செட் பண்ணிக்கல நான். ஸோ அந்த ஒரு ரீசன் தான். சாரம் இது பாண்டிச்சேரி புதுசாக பார்க்குறவங்க பார்த்துருங்க. சாரம் மார்க்கெட் இது. இந்த ரைட் சைடு திரும்பினா சாரம் மார்க்கெட். நான் திரும்பிட்டு சொல்கிறேன். அப்புறமா போவோம், வேறு வழி இல்லை. கேமராவை செட் பண்ண முடியல. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம அப்படியே ஓரமாக போவோம். ஒருத்தர் குறுக்க வர்றது பார்த்தீங்களா? ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? இது என்னன்னா இது காமராஜர் சாலை. இது இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தோன்னா இங்கே ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. நம்ம ஐட்டம் பிரியாணி. பொங்கலாச்சே வீடியோ மெயின்டைன் பண்ணுறேன். இதுதாங்க ரெண்டா பிரியுது. ஒன்று வந்து இது வந்து காமராஜர் சாலை. இப்போ நம்ம வந்துருக்குது அப்படியே அந்த ரைட் சைடில் ஒரு கட்டிங் போகும். அது வந்து திருவள்ளுவர் சாலை. அது ஸ்ட்ரைட்டாக வந்து நெல்லித்தோப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரூட். அது இதான் ரெண்டாக பிரியுது ரோடு, வி ஷேப் ரோடு. இதான் பாலாஜி தேட்டர். மாஸ்டர் படம் வரும்னு பார்த்தோம், வரல. எந்த படமும் வரல. விநாயகர் போட்டோ போட்டுருக்குது, என்ன ரீசன் தெரியல. பிரியாணி ஒரு பாட்டிக்கிட்ட தலைப்பாக்கட்டில் அப்படி சுற்றி தலைப்பாக்கட்டி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை. கண்டிப்பாக யார் யாரும் தலைப்பாக்கட்டி பிரியாணி பிடிக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? இங்கே போலீஸ் இருக்கு. நான் வண்டியை வச்சிருந்தோம், ஃபோன் வச்சிருக்கேன். எஸ் பாருங்க, இதான் பாண்டிச்சேரி அட்லஸ் தேட்டர். மாஸ்டருக்காக எப்படியெல்லாம் ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்கன்ட்டு. பட் என்ன பண்ணுறது, ரிவ்யூவர் எனக்கே டிக்கெட் கிடைக்கலையே. ரிவ்யூலாம் இல்லை, அட்லீஸ்ட் நான் ஒரு தளபதி ஒரு விசிறியாக இருக்க ஆசைப்படுறேன் அந்த படம் பார்க்கறதுக்கு. திஸ் இஸ் நேரு ஸ்ட்ரீட். இது நேரு ஸ்ட்ரீட் சிக்னல் இது. ஸோ இங்கே நம்ம ஃபோன்லாம் வச்சுக்க முடியாது, மதிக்கணும், ரூல்ஸை மதிக்கணும். ஸோ வெயிட் பண்ணுறோம். வெற்றிகரமாக பீச்சுக்கு வந்தாச்சு. பட் ஆனால் என்ன ஒன்று ரீசன்னா இங்கே நியூ இயருக்காக இங்கே பிளாக் பண்ணியிருந்தாங்க. பிளாக் ஒன்றும் அப்படியே இருக்கு. பட் ஸ்டில் ஒன்று அந்த பிளாக் ஒன்றும் அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப அதாவது போலீஸ் நிற்கிறதுல என்னால் கரெக்டாக எடுக்க முடியல. இந்த ரோடு வந்து ஒன்று காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் பீச்சுக்கு போகிறேன். இந்த ரோடு முக்கியமாக ஷூட்லாம் எடுப்பாங்க. ஷூட் மீன்ஸ் மூவி ஷூட் ஆகட்டும், இல்லை வந்து வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் ஆகும். அது இந்த ரோட்டில் நல்லா எடுப்பாங்க. இது ஏன்னா முக்கியம் ஃப்ரெஞ்சு ஏரியா. இது பில்டிங்லேருந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் பாருங்கள், காட்டுறேன். It's true love.
இங்கே தான் பீச் ஆரம்பிக்குது. நம்ம அந்த வண்டியை விட்டுட்டு ஒரு ரிவ்யூ எடுத்துரும். பைக் இங்கே வெற்றிகரமாக பார்க் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து பீச்சை பார்த்துட்டு மூவி படம் ரிவ்யூ பற்றி பேசுவோம். காட்டுறேன் உங்களுக்கு எல்லாம் சுற்றி. இங்கே முன்னாடி பைக் இருக்கும். இங்கே சும்மா ஒரு வியூ பாருங்கள். காந்தி ஸ்டாச்சு. இங்கே முன்னாடி பைக்கெலாம் இங்கே அலௌடு இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. என்ன ரீசன் தெரியல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:54 PM. ஓகே, ஸோ முக்கியமாக நம்ம சேனலை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி விளாக் பண்ணுறோம். கொஞ்சம் ஷையாக இருக்குது. நம்ம கொண்டு ஒரு அழகான ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டு, யாரும் இல்லாத இடம் சீட்டாக பார்த்து உட்காந்துக்கிட்டு நம்ம வீடியோ பற்றி பேசுவோம். ஹாய், எப்படியோ ஒரு சீட்டில் தான் அழகாக உட்காந்தாச்சு. கேட்குறது தெரியல, மாஸ்க் கட்டிட்டு. ஐ திங்க் சுற்றி யாருமே இல்லை. இங்கே சோஷியல் டிஸ்டன்ஸோடு தான் எல்லாமே இருக்குது. நான் கொஞ்சம் மாஸ்க் கட்டிகிட்டே உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா வந்து பூமி பட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். எந்த ஒரு படத்தையும் அவங்க வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ், அந்த படத்தோட யூனிட், அந்த படத்தில் ஒவ்வொரு லைட்மேன், டெக்னீஷியன்ஸ், எடிட்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க, பல பேரோட குடும்பம் சம்மந்தப்பட்டது. என்றைக்குமே வந்து ஒரு ரிவ்யூ சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்தெல்லாம் பார்த்து தான் நம்ம ரிவ்யூ சொல்லணும். படம் சரி தப்பு, ஒரு 18+ A+ மூவிஸ்லாம் வருது, அதுக்கெல்லாம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வருது. பல நல்ல படத்துல வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வர மாட்டேது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு ரீசன் தான். சரி, ஓகே. இப்போ பூமி படம் பார்த்துட்டு நைட்டு கரெக்டாக வந்து 12:10 ஆரம்பிச்சு 12 மணிக்கெலாம் வந்து ஹாட்ஸ்டாரில் VIPயில் விட்டாங்க. ஸோ 12:10 பார்த்தா இது வந்து மக்கள் வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய ஒருவரும் தமிழ் ஒருவரும் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்க்கணும். முக்கியமாக வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அம்மா அப்பாவுக்கு இந்த படத்தை முக்கியம் போட்டுக்காது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, படம் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அமைதியாக போகுது. நான் நினச்சேன், என்னடா இது ரொம்ப அமைதியாக போகுது, படம் போராயிடுமோன்னு நினச்சேன். ஒரு 20 நிமிஷம் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது. பட் அடுத்த ஒரு 25-21 நிமிஷத்துலேருந்து படம் வந்து வேற லெவல் இட்டு. இல்லை, படத்தில் வந்து எல்லாருக்குமே நல்ல ரோல் கொடுத்தது. முக்கியம் வந்து ஹீரோக்கெல்லாம் ஹீரோன்ற வில்லன்லாம் வந்து தீம் மியூசிக்லாம் கொடுத்து பக்காவாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தோட மெயின் எய்மே விவசாயம் மட்டும்தான், ஃபார்மர்ஸ். இப்போ ஆல்ரெடி பார்த்தா ஃபார்மர்ஸ் ப்ரோட்டஸ்ட் நடக்குது, வேளாண் சட்டம் சம்திங் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி டைமில் கரெக்டாக பொங்கல் செலிப்ரேஷன் அப்புறம் இந்த படம் வந்திருக்குது. என்னோட கருத்து என்னன்னா, இந்த மாதிரி படம்லாம் ஏன் தியேட்டரில் வரலன்னு தெரியல. பட் ஒரு ரீசன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்னா, இந்த படம் ஹாட்ஸ்டாரில் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா மக்களுமே வீட்டில் நிம்மதியாக படுத்துக்கிட்டு பார்க்க வேண்டிய படம்னா இது வந்து பூமி படம் தான். ஸோ பூமி படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோட பாருங்க. முக்கியமான சீன் வந்து நமக்கே ஒரு புல்ல ரீச்சிரும். விவசாயத்தை பற்றி பேசுகிறப்ப ஏதோ ஒரு காரணம் சொல்லுவோம். ஒரு விவசாயி பார்த்தோன்னா வந்து செத்துருவான். எந்த ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த பணம் இல்லை, கடன் கட்ட முடியல, பயிரெல்லாம் வீணாக போயிடுச்சு. இப்போ எல்லா விவசாயியும் பார்த்தோன்னா வந்து விஷயம் என்னன்னா, பயிரெல்லாம் வீணாக போகிறதால மட்டும் பல பிரச்சனை, கடன் பிரச்சனை ஒன்று இருந்தாலும் நம்ம இயற்கை வந்து நமக்கு சாதாரணமாக இருக்க மாட்டுது சில நேரங்களில். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து இந்த படத்தில் முக்கியமாக காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டு யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, முக்கியமானது நான் ஒரு வீடியோ எடுக்கும் பார்த்துட்டேன். நம்ம எந்தெந்த ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணணும், அதாவது ஹோம் அப்ளையன்ஸ்ல இருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறது நான் ஒரு பிளான் பண்ணியிருந்த ஒரு வீடியோ. ஆனால் அந்த வீடியோ இப்போ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எல்லாமே வந்து இந்த பூமி படத்தை முன்னாடி சொல்லிட்டாங்க. ஸோ நான் மட்டும் சப்போர்ட் பண்ணல, இது வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்தை. ஏன்னா ஹாட்ஸ்டாரில் வந்து நம்ம அப்படியே விட்டுறாம எல்லாரும் பாருங்க. நான் முக்கியம் சொல்லி, இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு வந்து பூமி படத்துல இருந்து ஒன்றும் தர போறது இல்லை. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் பார்க்கணும், உங்க பேரண்ட்ஸும் பார்க்கணும். முக்கியமாக நிறைய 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 விஷயங்கள் இந்த பூமி படத்துல இருக்குது. ஸோ கண்டிப்பா பாருங்க. முக்கியமானது வீட்டில் பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன்னா நீங்க பார்த்த பிறகு உங்களுக்கே தெரியும் படம் ஸ்டார்டிங்காக ஸ்லோ போகும், மற்றபடி வேற லெவலுக்கு. எனக்கு புல்லரிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாயி ஒருத்தர் வந்து மணலை போட்டு இறந்துறாரு. இன்னைக்கு நான் போறேன், நாளைக்கு அப்பயாச்சும் இந்த விஷயம் நடக்குமான்றது ஒண்ணு. அவர் சாகுறப்ப, நான் செத்தாதான்ப்பா எனக்கு ஒரு 2 லட்சம் காப்பீடு கிடைக்கும், அந்த காசை வச்சாச்சு என் கடனை நான் என் ஒய்ஃபும் என் பிள்ளையும் அடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, பட் இதெல்லாம் கண்டிப்பா மாறும். இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பா பல மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் என்னோடல இருந்து ஆரம்பிச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட இருந்து ஆரம்பிங்க. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ இருக்கும். ஸோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். எல்லாரும் ஒரு மாதிரி தான் பாக்குறாங்க, பட் என்ன பண்ற, ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் பல வீடியோஸ் ஒன்றும் வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிம்பு படம் ஈஸ்வரன் மாஸ்டர் படத்துக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கல. அதாவது சில விஷயம் சொல்லாம பார்த்தோன்னா யாரு மேலே தப்புன்னு சொல்றது இல்லை. புக் மை ஷோவில் டிக்கெட் இருக்காமல படத்தை விட்ட ஒரு அடுத்த செகண்டே எல்லா டிக்கெட்டும் ஃபுல் ஆயிடுச்சு. அதாவது
ரீசன் பாத்தீங்கன்னா இது பிளாக் பண்ணிருக்காங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன், இது பிளாக் பண்ணவே எனக்கு ஃபீல் ஆகுது. அதிகமா பாத்தீங்கன்னா வந்து அப்படி புக் பண்ண டிக்கெட் எல்லாமே பிளாக்ல விற்கிறாங்க. அதுக்கு யார் விற்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு கஷ்டமா இருந்தது, என்னடா மாஸ்டர் படம் வந்து வெளியே வந்து விட்டுட்டாங்கன்னு கஷ்டமா இருந்தப்ப இந்த புக் மை ஷோல இல்ல ticket.com புக் பண்றதுக்கு பார்த்தோன்னா டிக்கெட்டே கிடைக்கல. ஸோ இப்படி பிளாக்ல வித்தா எல்லாம் அதர் இதை பார்ப்பாங்க எனக்கு தோணுது. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு நிர்வாகம் யார் இருக்கிறாங்களோ அவங்க கொஞ்சம் வந்து இதை பார்க்கணும். பிளாக்ல விற்காம டிக்கெட்டுக்கான மானியமும் அதுக்கான ஜிஎஸ்டி மட்டும் நாங்கள் பே பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ டிக்கெட் கொடுக்க நீங்கள் தயாராக இருங்க. இது வந்து எந்த ஒரு பாலிடிக்ஸும் வாங்க நான் ஆசைப்படுறேன். அப்படி பாலிடிக்ஸ் இருந்தால் மாற்றிடுங்க. பாலிடிக்ஸ் இருந்தால் மிக மிக சாரி. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தது என்ன படம்னா ஈஸ்வர மூவி. ஸோ ஈஸ்வர மூவி டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஈஸ்வர மூவி ரிவியூல சந்திப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எப்பவுமே வந்து ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. முக்கியமான விஷயம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாள். ஜனவரி 14 பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச நாள். ஸோ அதை நான் என்ஜாய் பண்றேன். நீங்களும் உங்க ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க சொல்லிட்டு நான் கிளம்புறேன். உங்களுடைய விடைபெறுது நான் உங்கள் விக்னேஷ். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். பை பாய்.